மிளகு எடுத்துக்கிறோம். திருக்கடுகில் ஒரு முக்கியமான பொருள் மிளகு இல்லையா? மிளகுல உள்ள இதுதான் நம்முடைய பாரம்பரியமான காரம். நம்முடைய காரம்னாலே இதுதான். மிளகாய் நம்முடைய காரம் கிடையாது. மிளகு போல இருக்கிறதுனால தான் அது மிளகாய் என்று பேர் வந்தது. இதுதான் நம்முடைய பாரம்பரியமான ஒரு கார சுவை. இந்த மிளகு எடுத்துக்கிறோம். மிளகு உள்ள பெப்பரினாய்டு என்று சொல்லக்கூடிய சில முக்கியமான ஆல்கலைடு, அதே போல் ஆன்டிவைரலாகவும் ஆன்டிபயாட்டிக்காகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாகவும் அதே நேரத்தில் அனர்ஜெசிக்காகவும் இருக்கும். ஜுரத்துக்குமே ஒரு மிக சிறந்த மருந்து மிளகு. நம்ம அதை அடிக்கடி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம இதை எடுத்துக்கிறோம். எப்படி ரெடி பண்ணுறது? எல்லாமே ஈக்குவல் அளவு தான். இதில் 5 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா மிளகுலையும் 5 கிராம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த காலங்களில் வரக்கூடிய இந்த இருமல் ஆகட்டும், ஏன்னா நிறைய மக்களை பார்த்துட்ருக்கோம், ட்ரை காஃபும் காணப்படுது, கண்டினியூஸான இருமல், என்ன மருந்து சாப்பிட்டாலும் எவ்வளோ காஃப் சிரப் சாப்பிட்டாலும் இருமல் குணமாகவே இல்லை. என் குழந்தை குணமாகலாமாங்க, பெரியவங்களுக்கு குணமாகலாமாங்க, தொடர்ந்து சாப்பிட்டுவாங்க. என்ன அளவு? மஞ்சள் 5 கிராம் எடுத்துக்கோங்க, பெப்பர் 5 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 150 ml அளவு மில்கில் ஆட் பண்ணிக்கோங்க.